வெல்கம் கைஸ் டு நம்ம சேனல் ஒரு கேள்வி வாத்தியாரே. வணக்கம். கடந்த காணொலியில் நம்ம என்ன பார்த்துருந்தோம்னா, இந்தியாவின் மிக பெரிய உயர்ந்த இரட்டை கோபுரமான சூப்பர் டெக் எமரால்டு கோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பில்டருக்கும் அதில் ரெசிடென்ஸுக்கும் நடந்த பிரச்சனைகள் சுப்ரீம் கோர்ட் மூலமாக தீர்ந்து கடந்த 28/8/2022 மதியம் 2:30 அளவில் தகர்க்கப்பட்டு விட்டது அந்த கட்டடம். இப்போது நம்ம அதெல்லாம் பார்த்தாச்சு. அது எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது, எத்தனை பேர் அந்த இடத்துல எவாக்குவேட் பண்ணாங்க, ஒரு 5000 ஃபேமிலிக்கு மேலே அந்த இடத்த வெடிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி எவாக்குவேட்லாம் பண்ணாங்க. இப்போ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் த கெமிஸ்ட்ரி பிஹைண்ட் திஸ் எக்ஸ்ப்ளோஷன். ஆக்சுவலி வாட் டைப் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் ஹவ் பீன் யூஸ்டு and what are the mode of operation they have handled, அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ், அதாவது நம்ம சொன்னோம் for the demolition of this building about 3700 kilogram of explosives brought from பால்வால், ஹரியானா மாநிலத்திலிருந்து பால்வால்ங்கிற இடத்துலேருந்து கொண்டு வரப்பட்டது. அப்படி கொண்டு வரப்பட்டது என்னென்ன எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் கேட்டால், அவங்க யூஸ் பண்ண எக்ஸ்ப்ளோசிவ் டைனமைட்ஸ், எமல்சன்ஸ், சம் பிளாஸ்டிக் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ், some plastic like semtex, plastic semtex அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோஷன், இது எக்ஸ்ப்ளோஷன் கிடையாது. இது எக்ஸ்ப்ளோஷன்னா யூசிங் there are four methods are there, but they have not adopted those methods. They have adopted only implosion, controlled implosion technique. ஸோ அப்படியே என்னென்னா இம்ப்ளோஷனுங்கிறது என்னென்னா, இம்ப்ளோஷன் ஜஸ்ட் ரிவர்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளோஷன். எக்ஸ்ப்ளோஷனாக வெடித்து சிதறும், இம்ப்ளோஷனாக உள்ளேயே அப்படியே ஒரு உடலுக்குள்ளே உருகி அப்படியே உழுகிறது மாதிரி. இட் ஒன்ட் ஸ்கேட்டர். அது வந்து டிஃப்ளக்ரேஷன் நடக்காது, டிஃப்ளக்ரேஷன் வெடித்து சிதறும். இதில் சிம்பிளி அப்படியே உள்ளே உட்காரும். ஸோ த demolition would be done through controlled implosion technique, for which over 3700 km of explosives will be used in the eye-popping event that would also leave behind a whoppings of 85,000 tons of debris to the end. இது யாரால் நிகழ்த்தினா அப்படின்னா, மும்பை பேஸ்டு எடிஃபிஸ் இன்ஜினியரிங் கம்பெனி அதை சேர்ந்து அலாங் வித் தேர் சவுத் ஆப்ரிக்கன் பார்ட்னர் அவங்க சேர்ந்து கேரியர் பண்ணாங்க. இந்த கண்ட்ரோல்டு இம்ப்ளோஷன் டெக்னிக் அப்படின்னா, இது இம்ப்ளோஷன்னாலே இஸ் ஃபார் டெஸ்ட்ரக்ஷன் அண்ட் டேமேஜ் த பில்டிங் தான் இட் வில் பி யூஸ்டு. ஆக்சுவலி த கண்ட்ரோல் இம்ப்ளோஷன் டெக்னிக்கில் இட் வில் கொலாப்ஸ் ஆஃப்டர் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் ஆர் strategical placed and detonated to ensure minimal damage of the surroundings. இந்த இம்ப்ளோஷன் டெக்னிக் மூலமாக மினிமமான சேதாரங்கள் தான் ஏற்படும். இந்த டெக்னிக் என்ன செய்வாங்கன்னா, they will place thousands of holes in the எல்லா இடத்துலையும் ஒரு நிறைய ஹோல்கள், ஒரு 5 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் ஹோல் பண்ணி அதுக்குள்ளே they will pack the explosives. So the process behind the implosion include the gradual weakening of critical supports of the buildings. Generally that is removing the structure that will help resist the gravitational force. This will actually there are numerous explosives methods are there, but they have adopted over here is controlled implosion technique has been used. இந்த டெக்னிக் இந்தியாவில் வேறு இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அதை கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்காக பார்த்துருவோம். ஆக்சுவலி this technique was used for the first time in 1773 to demolish the Holy Trinity Cathedral in Waterford, Ireland with 68.4 kg of explosives. சரி சார், இது உலகத்தில் இந்தியாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்படின்னா, முதல்ல it was recently used in India in the year 2020. demolition of 4 luxury waterfront apartments in front of இது கேரளாவில் வேம்பநாடு லேக் in Kochi, Maratha. So for violating coastal regulation zones and regulations, the same technique have been used over here for the demolition. Generally this technique will be used for the demolition of bridges, smokeless, அதாவது towers, tunnels and other structures. இதில் one of the most time consuming process in a control explosion technique என்னன்னாக்கா, the preparation of chemicals. Replace the explosives chemicals inside the வால்ஸ். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஹோல்ட் பண்ணி அதுக்குள்ளே பேக் பண்ணணும். அது டைம் ரொம்ப ஜென்ரலி டைம் கன்சியூமிங் ப்ராசஸ். ஃபார் திஸ் டிமாலிஷன் ஆக்சுவலி இந்த டெக்கோபுரம் சூப்பர் டெக் டின் டவரை ப்ரிப்பேர் இது எவ்வளோ ஆச்சுன்னா, கிட்டத்தட்ட இட் டுக் நியர்லி 7 months, இன்க்ளூடிங் 1 month ஃபார் பிளானிங் அண்டு 6 months ஃபார் ஆன்சைட் அபார்ட்மெண்ட்ஸ். அரவுண்டு 3700 kg have been infused into the towers. 3700 kg of chemicals உள்ளே இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் இதை யார் நிகழ்த்தினா எல்லாம் சொல்லியாச்சு உங்களுக்கு. இப்போது அக்கார்டிங் டு த மேத்தா
ஆர் த சிஇஓ ஆஃப் எடிஃபிஸ் இன்ஜினியர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மெயின் காம்பவுண்ட் நாங்கள் என்ன யூஸ் பண்ணோம் ஃபார் த எக்ஸ்ப்ளோஷன் சொன்னால் இஸ் த எம்எல்சன். ஆக்சுவலி தட் ஹேஸ் பின் superior rock crushing quality generally used underground for living blasts and mines. Also, the CEO Mehta said they have used lesser quantity of in Supertech since the structure don't require much apart from the emulsion shock tubes that will direct blast across waves and simulate axial explosions and electric and non-electric dependent that will trigger the explosives are also being used. The event, the வெடிப்பு, the demolition, which takes around 9 seconds, of course scientifically 9 seconds சொல்கிறாங்க, probably it could be extended for 13 seconds, 13 seconds, will leave behind approximately 85 tons of construction and demolition waste, of which 50,000 to 55,000 tons will be used for filling the site. ஒரு 50 சமத்தை வந்து எடுக்கலாம், மற்றதை காலி பண்ணணும், உள்ள சைட்டுக்குள்ளே ஃபில்லப் பண்ணிக்கலாம். And the rest will be sent to the construction and demolition plant for processing. This was the controlled implosion technique used over here. Thank you very much.